டேய் என்னடா? எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? என்ன ஹெல்ப்? ஒரு வீடை நீ இடிக்கணும். ஓ அப்படியா? என்ன ஆச்சு? பால் அடைஞ்சு போன வீடா? இல்ல, உள்ள ஒரு ஆயா இருக்கு. நீ வீடு இடிக்கும் போது அந்த ஆயா அப்படியே மட்டையாயிடணும். டேய் டேய், ஏன்டா உனக்கு இந்த கொலவரி? நானும் யாரோ பீச்சுக்கு போயிருந்தோம். அந்த ஆயா எனக்கே தெரியாம என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்து வீட்டுல மாட்டி விட்டுச்சு. நீ அந்த ஆயாவை சாவடி, உனக்கு வயிறு ஃபுல்லா பெட்ரோல் டீசல் நான் ஊத்துறேன். ஏய் போடா, என்னால அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. நீ அந்த ஆயாவை போறியா இல்ல நான் உன்ன போட்டா? டேய் என்னைய பிளாக்மெயில் பண்றியா? இப்ப பாக்குறியா உன் வீட துண்டு துண்டு ஆக்குறேன். ஐயோ, என் வீடே உனக்கு தெரியாதே. பவு பவு. இந்த பூமியில இந்தியான்னு ஒரு கண்ட்ரி இருக்கு. அந்த இந்தியா உள்ள தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்டேட் இருக்கு. அந்த தமிழ்நாட்டு உள்ள சென்னைன்னு ஒரு சிட்டி இருக்கு. அந்த சென்னை உள்ள திருவள்ளூர்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அந்த திருவள்ளூர் உள்ள ஆவடின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த ஆவடி உள்ள கன்னிமன் நகர்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஏ பிளாக்னு ஒரு பிளாக் இருக்கு. அந்த பிளாக்ல 13வது தெரு 507வது நம்பர் வீடு ஓ வீடு. என்ன நம்ம வீட்டு லொகேஷன் அப்படியே கட்டா சொல்லிட்டான். இப்ப நான் சொன்னதெல்லாம் நிஜம் நினைச்சிட்டியா? செம்ம பிராங்க். தபர் வீடியோ கேமரா எல்லாத்துலயும் இருக்கு பாரு. செம்ம அப்படியே ஓடிடு தற்கூரி கோயிந்தா.